பைபேக் மெத்தட்ல ஒரு மாச குஞ்சுகள் நம்ம பண்ணைக்கு நம்ம வாங்கியிருக்கோம். வாங்க பார்க்கலாம் கார்ப்பரேட் ஃபார்மிங்ல இன்னைக்கு டே 31. பெரிய கோழிகளுக்கு இல்லாம சின்ன குஞ்சுகளுக்கு நம்ம பைபேக் மெத்தட் இன்ட்ரோடியூஸ் பண்றோம்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். நம்ம பண்ணையோட கஸ்டமர் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்ல, ஒரு சின்ன பையனோட கோழி வளர்க்குற ஆசையை ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நேரடியா அவர் இடத்துலயே போயிட்டு நம்ம இந்த கோழி குஞ்சுகளை பைபேக் பண்ணிருக்கோம். இவங்க வீட்டுல சின்ன இடத்துல வீட்டுல கிடைச்ச வேஸ்டான பொருட்களை வச்சு சின்னதா கோழிகளுக்குன்னு ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க வீட்டை சுத்தி நிறைய மேய்ச்சல் நிலம் இருக்கிறதுனால இவங்களோட தாய் கோழிகள் ரொம்பவே பார்க்க ஆரோக்கியமா இருந்துச்சு. நம்மள பார்த்ததும் அந்த பையன் ரொம்ப ஆர்வத்தோட கோழி குஞ்சுகளை நமக்காக பேக் பண்ணி கொடுத்தான். நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்ததும் இந்த கோழி குஞ்சுகளை தனியா ஒரு கேஜ்ல விட்டாச்சு. இந்த ஒரு மாச கோழி குஞ்சுகளை நம்ம விற்பனைக்கு தான் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம். இப்போதைக்கு நம்ம கிட்ட 7 ஒரு மாச குஞ்சுகள் இருக்கு. தேவைப்பட்டா மறக்காம கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்க. ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.